ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா ரிவீல் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மரியாதையா போய் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அதுக்காக டக்குன்னு ஒரு மேஜிக்க போட்டுருவோம். அட வந்துடுச்சு. இதான் பாத்தீங்கன்னா அந்த டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயம். இதுல டிஸ்கஸ்டிங் ஸ்லைம் தானே சொல்லி கேட்பீங்க. அதுதான் கிடையாது. இது பாத்தீங்கன்னா வந்து கெட்டு போன ஒரு ஸ்லைமுங்க. கெட்டு போச்சு மீன்ஸ் ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. அதுதான் கெட்டு போச்சுன்னு சொல்றேன். சோ கைஸ், இந்த ஸ்லைம் பாத்தீங்கன்னா வந்து வெளியே பாத்தீங்கன்னா பொங்கியே வர ஆரம்பிச்சு ரொம்ப கேவலமாயிடுச்சு. பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா எப்படி வச்சுட்டு அதான் தேடிச்சு. இதை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம், இதோட ஸ்மெல் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அளவுக்குலாம் இல்லை. இதுல ஸ்மெல் பாத்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு பெயிண்ட் ஸ்மெல் தான் வருது. ரொம்ப நாளா யூஸ் பண்ணாத ஒரு பெயிண்ட் ஒரு ஸ்மெல் வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் ஒரு ஸ்மெல் வருது. கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போயிருக்கான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. பாய் கைஸ், தேங்க்யூ.